அப்பா என்ன சொல்கிறது ஒன்றும் புரியல. காலைல இருந்துச்சு இதே ப்ராப்ளமாக இருக்குது. ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க. 92% பேர் சப்ஸ்கிரைபே பண்ணல. ஸோ எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க? 8 மெம்பர்ஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஒரு 100 இருக்குது அப்படின்னா 100 பேர்த்தில் 8 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. 92 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா ஒரு 4000 கூட இன்னும் நம்ம ரீச் பண்ணவே இல்லை. புரியுதுங்களா? ஆக்சுவலாக வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸ் கூட ரீச் பண்ணல. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. நம்மளோட சேலஞ்ச் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், வீடியோவே நான் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? வந்து ஆனால் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு பணம் வாங்க போகிறது கிடையாது. ஓகே, வந்து எல்லோரும் தயவு செஞ்சு பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடுறதுங்கிறதே புரியல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ லைவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? டுடே மழைங்கிறதுனால பூரிஷா ஸ்கூலுக்கு போகல, பூஜா போயிட்டாங்க. ஸோ இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். ஒலை கொதிக்குதா? ஸோ இனிமேல் நம்ம ஒலைக்கு அரிசி போடலாம். மழை நாளுனால கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்க, யாரெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் நான் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இருக்கவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ தான் வந்து வெங்காயம் வைக்க போகிறேன். இன்றைக்கி சிம்பிளான டிஷ்ஷு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம், முட்டைக்கோஸ் பொரியல். ஸோ தலைவலி, டீ குடிச்சிட்டு டேப்லெட் போட்டிருக்கேன். முடியல நைட்லேருந்து. ஓகேவா? முடியாமல் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மறக்காமல் லைக்ஸ் கொடுத்துக்கணும் அனைவரும். ஓகே, ரெயின் வந்து ரொம்ப ரெயினாக இருக்குது வெளியில். பாப்பா போகும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொட்டுன்னு கொட்டுனுச்சு. ஏன்னா கொடையை பிடிச்சிட்டு வண்டியில் போக முடியல. பறக்குது கொடை ஒரு பக்கம். ரெயின் கோட் போட்டுக்குன்னா தலைலாம் அலைஞ்சிக்கணுன்னு ரெயின் கோட்டும் போட மாட்டேங்குது. என்ன செய்யறது? ஓகே, பண்ணிவிட்டு லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஜுவல்லரி கலெக்ஷன் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம பிஸ்னஸ்க்கு கொடுங்க. ஓகே, சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தும்மல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு 10 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ தும்மல் நிற்கவே இல்லை. ஸ்ட்ரகுளான ஷெட்யூல் தான் எனக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி இருந்தும் நான் வந்து உங்களுக்காக சேலஞ்ச் வீடியோ எல்லாமே கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். லைக்ஸ் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ தான் வந்து பொரியலுக்கு வெங்காயம் வணக்கிட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். ஓகே, நீங்கள் ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. பார்க்குற அனைவரும் லைக்ஸ் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஓகேவா? ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் சந்திப்போம். சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட்டு டாடா, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஆயிடுச்சு.
அம்மா இந்த ஸ்னீசிங் முடியல தொடப்பத்தை வச்சுட்டு வீடு கூட்டிகிட்டு இருக்கிறேன். ஸோ அப்பையும் இந்த ஸ்னீசிங் என்னை விட மாட்டேக்குது. ஸ்னீசிங்காக வந்துக்கிட்டே இருக்குது. ஃபுல் டே நம்ம வந்து இதே ப்ராப்ளத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். இதோட தீர்வு என்னன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன சொல்வது என்று புரியவில்லை. அப்படி இருக்குது என்னோட நிலைமை. கண்ணாலாம் சிவந்து போயிருக்கா? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. வீடு கூட்டிகிட்டே இருந்தேன். இங்கே பாருங்க.